Hello friends, welcome to ECTNPSC. லாஸ்ட் வீடியோவில் நம்ம ராஜாராம் மோகன் ராய் பற்றி பார்த்துருப்போம். 1829 அப்போ கவர்னர் ஜெனரலாக இருந்த வில்லியம் பென்டிக் அபாலிஷன் ஆஃப் சத்திங்கிறத கொண்டு வந்திருப்பார். அதுக்கு முக்கிய பங்கு வகித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாராம் மோகன் ராய். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி திபேந்திரநாத் தாகூர். இவர் வந்து 1817 to 1905 அந்த காலகட்டத்தில் இருந்திருப்பார். இவர் யாருடைய தந்தைன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை. ராஜாராம் மோகன் ராய் இறந்ததுக்கு அப்புறம் பிரம்மோ சமாஜை எடுத்து நடத்தியது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி திபேந்திரநாத் தாகூர் தான். இவருடைய நம்பிக்கைகளை பற்றி 4 கொள்கைகள் இவர் முன்வைக்கிறாரு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்தில் எதுவுமே இல்லை, எல்லாமே அந்த கடவுள் தான், அந்த கடவுள் தான் இந்த உலகத்தை படைத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் அந்த கடவுள் தான் உண்மையின் கடவுளாகவும் எல்லையற்ற ஞானத்தின் கடவுளாகவும் நற்பண்பின் கடவுளாகவும் சக்தியின் கடவுளாகவும் இருந்தார். அவரே நிலையானவர், எங்கும் நிலைத்திருப்பவர், அவருக்கு இணை யாரும் இல்லை என்பதை சொல்லியிருப்பார். அடுத்து என்னதுன்னா, இந்த பிறவிலும் அடுத்த பிறவிலும் நமக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதுக்கு நம்ம கடவுளை நம்பணும், அவரை வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பார். கடவுளை நம்புறதுங்கிறது என்னென்னா அவரை நேசிப்பதும் அவர் விரும்புவதை செயல்படுவதும் தான் இருக்குது. இதுதான் மகரிஷி திபேந்திரநாத் தாகூருடைய 4 நம்பிக்கைகள். அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேஷப் சந்திர சென். இவர் 1838 to 1884 இந்த காலகட்டத்தில் இருந்திருப்பார். இவர் பிரம்மோ சமாஜுக்கு எப்போ வந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 1857 வந்திருப்பார். இவர் கிறிஸ்டியானிட்டியால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். 1866 இவருக்கும் மகரிஷி திபேந்திரநாத் தாகூருக்கும் முரண்பாடுகள் வந்திருக்கும். அந்த முரண்பாட்டின் காரணமாக 2 பேருமே பிரிஞ்சிருப்பாங்க பிரம்மோ சமாஜ்லேருந்து. அதுலேருந்து வந்தது தான் ஆதி பிரம்மோ சமாஜ். இதை எடுத்து நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி திபேந்திரநாத் தாகூர். கேஷப் சந்திர சென் பிரம்மோ சமாஜ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற விஷயத்தை நடத்தியிருப்பார் பிரிஞ்சு இவர் அவருடைய 14 வயசு குழந்தைய இந்தியன் பிரின்ஸுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. இது பிரம்மோ சமாஜில் உள்ள கொள்கைகளுக்கு எதிரான உள்ளது, அதாவது குழந்தை திருமணம் என்பது எதிரானது. இதை அவர் நடத்திருக்கிறதுனால இவரோட ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுவாங்க, சாதாரண சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு எதிராக ஒரு கழகத்தை ஒரு இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிறது யாருன்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இவர் 1820 to 1891 இந்த காலகட்டத்தில் இருந்திருப்பார். லாஸ்ட்டாக நம்ம பார்த்த ராஜாராம் மோகன் ராய், கேஷப் சந்திர சென், மகரிஷி திபேந்திரநாத் தாகூர் இவங்க எல்லாருமே வெஸ்டர்ன் ஐடியாஸை ஃபாலோ பண்ணி வந்திருப்பாங்க. ஆனால் இவர் இந்து மறைநூட்களை படி ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிருப்பார். எந்த ஒரு இந்து மறைநூட்களையுமே விதவைகளை எரிப்பதும் விதவை மறுமணத்தை தடை செய்வதற்கும் எந்த ஒரு மறைநூட்களையுமே சொல்லப்படலை. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பார். இவர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று சொல்லப்படுவாங்க. இவர் பெண்களோட எஜுகேஷனுக்காகவும் அவங்கள மேம்படுத்தவும் நிறைய போராடி இருப்பார். இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலேயே விதைவிலான சிறுமிகளோட வாழ்க்கையை மேம்படுவதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருப்பார். இவரோட இயக்கத்தின் காரணமாக தான் 1856 இந்து மறுமண சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கு அவரால் தான் இந்த சட்டமே இயற்றப்பட்டுச்சு. 1816 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருமண வயது சட்டம் ஒன்று இயற்றப்பட்டுச்சு. அதுக்கு முக்கிய பங்கு வகித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான். அப்போ குழந்தைகள் மேரேஜ் பண்ணோம்னா, அதாவது சில்ட்ரனுக்கு மேரேஜ் பண்ணோம்னா ஏஜ் லிமிட் என்னென்னா 10 இருந்துச்சு. அப்புறம் 1891 12 மாறுச்சு. 1925 13 இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி மாறுச்சு. 1929 திருமண வயது ஒப்புதல் கமிட்டி அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இது நிறைய பேர் போய் சேர்ந்தடையலை. சில மனிதர்கள், அதாவது படித்த மனிதர்கள், உயர்ந்த மனிதர்களுக்கு மட்டும்தான் இது போய் சேர்ந்துச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பிரம்மோ சமாஜில் உள்ளது. பிரம்மோ சமாஜை பற்றியும் அந்த பெங்காலில் நடந்த சில பர்சனாலிட்டிஸ் பற்றியும் மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த கிளாஸில் நம்ம மற்ற கிளாஸ் இதை பற்றி பார்க்கலாம்.